ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கற்பூரவள்ளி இலையை பற்றி தான். இது வந்து சின்னதாக ஒரு குச்சி உடச்சி கார்டனில் எங்கே வச்சாலும் வந்துடும். ஒரு தொட்டியில் வச்சிங்கன்னா கூட வந்துடும். ஒரு வயசு குழந்தைங்களுக்கு ஒரு 2 இலையை கசக்கி சாறு பிழிஞ்சு கொடுத்திங்கன்னா, தேன் கலந்து அதோட மிக்ஸ் பண்ணி கொடுத்திங்கன்னா சளி சீக்கிரமாக கரைஞ்சி வெளியாகும். உங்களுக்கு தலைவலி இருக்கும்போது இதை சாறை நெத்தியில் பற்று போட்டிங்கன்னா தலைவலி குறைய ஆரம்பிக்கும். இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து நீங்கள் பஜ்ஜியாக கூட குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. பூச்சி கடிச்சா கூட அந்த இடத்துல இந்த இலையை வச்சு தேய்ச்சாலே அந்த வலி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.